வணக்கம். ஹாய் எவ்ரிவன். பிரியா சராஸ் கிச்சனை நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பட்டனை அமைக்கி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் நியூ வீடியோ போட்டால் உங்களுக்கு உடனுக்குடனே வரும். இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, ஒரே நாளில் சளி குறையிறதுக்கான மருத்துவம் தான் பார்க்க போகிறோம். குழந்தைங்களுக்கு சளி பிடிச்சாலே சாப்பிட மாட்டாங்க, சரியாக தூங்க மாட்டாங்க, அழுதுகிட்டே இருப்பாங்க. நமக்கும் அது கஷ்டமாக இருக்கும். அதனால் நம்ம எப்படி சீக்கிரமாக அவங்களுக்கான மருந்தை ரெடி பண்ணி சளியை குணப்படுத்துறது அப்படின்னு தான் பார்ப்போம். அதுக்கு நம்ம என்ன பண்ணுறோம்னா, நாட்டு மருத்துவத்தை நம்ம செஞ்சோம்னா அவங்களுக்கும் சைடு எஃபெக்டும் இருக்காது, நமக்கும் சைடு எஃபெக்ட் இருக்காது. அதனால் இப்போ நாட்டு மருத்துவத்தில் நம்ம எப்படி சளியை குணப்படுத்துறது அப்படின்னு பார்க்கலாம். குழந்தைங்கிறதுனால நம்ம அரைச்சி கொடுத்து ஊற்றுனதை விட நம்ம இந்த மாதிரி மேலே பயன்படுத்துகிற மருத்துவமாக அவங்களுக்கு செஞ்சோம்னா அவங்களுக்கு கொஞ்சம் எடுத்துக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். நம்ம கொஞ்சம் பெரிய குழந்தைங்க ஒரு 5 வயசுக்கு மேலே அப்படின்னா வெத்தலை, துளசி இந்த மாதிரி இதை அரைச்சி எடுத்து கொடுத்து நம்ம க்யூர் பண்ணலாம். சின்ன குழந்தைங்களுக்கு நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா, இந்த மாதிரி மேலே பூசுகிற மாதிரி ஒரு மெடிசனை நம்ம இப்போ ரெடி பண்ண போகிறோம். இதுக்கு என்னென்ன பொருட்கள் எடுத்து வச்சுருக்கேன்னா, சுத்தமான தேங்காய் எண்ணெய் நான் கொஞ்சமாக எடுத்து வச்சுருக்கேன். வெத்தலையை அதோட நரம்பு, காம்பு, வால் பகுதி எல்லாத்தையும் கிள்ளிட்டு நான் இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரே ஒரு சூடம் எடுத்து வச்சுருக்கேன். ஒரு சூடம் போதும். இப்போ இந்த வெத்தலையை நம்ம கொஞ்சோண்டு எண்ணெய் இருந்தால் போதும். இதை என்ன பண்ணலாம்னா, முதல்ல இந்த வெத்தலையை சாறு எடுத்து வச்சுக்கணும். நம்ம மிக்சியில் போட்டால் சின்ன இவ்வளோ இருக்கிறதுனால இதாகுது. அதனால் நம்ம இடிச்சுக்கலாம். இந்த மாதிரி போட்டு நம்ம இடித்து இதை ஃபஸ்ட்டு சாறு எடுத்துக்கணும். நான் எடுத்துகிட்டு காமிக்கிறேன். நான் வெத்தலை எடுத்து சாறு எடுத்து வச்சுருக்கேன். இந்த அளவு இருந்தால் போதும். நான் ஒரு வெத்தலையை இடிச்சிருக்கேன். உங்களுக்கு அதிகமாக தேவைப்பட்டால் நீங்கள் எண்ணெய், வெத்தலை எல்லாத்தையும் அதிகப்படுத்திக்கோங்க. இப்போ நான் எப்படி செய்கிறது அப்படின்னு உங்களுக்கு சொல்லி காமிக்கிறேன். இப்போ அடுப்பு பற்ற வச்சு சிம்மில் வச்சுருக்கேன். இந்த கரண்டியை இது மேலே எடுத்து வச்சுருக்கேன். இது மிதமான சூட்டில் நல்லா சூடாகிடுச்சு. இதில் நான் சூடத்தை நல்லா பொடிச்சு வச்சுருக்கேன். அதை சேர்த்துக்கிறேன். சூடம் கரையிற வரைக்கும் இதை இருந்தால் போதும். சூடம் மார்பு சளியை நீக்கிறதுல முதல் இடத்துல இருக்குது. நம்ம நெஞ்சில் குழந்தைங்களுக்கு கை பொறுக்கிற அளவுக்கு சூட்டில் இந்த எண்ணெயை தேய்ச்சோம்னா அவங்களுக்கு நெஞ்சில் இருக்க சளியெலாம் கரைஞ்சி வந்துடும். இப்போ நல்லா சூடம் கரைஞ்சிருச்சு. அடுப்பை நான் ஆஃப் பண்ணிவிட்டு இந்த வெத்தலை சாறு எடுத்து வச்சுருக்கேன் இல்லையா, அதை நான் அதில் சேர்த்துக்கிறேன். இதை சூடு பொறுக்கிற அளவுக்கு நம்ம கையில் எடுத்து குழந்தைங்களுக்கு நெத்தியில், நெஞ்சில எல்லாம் நம்ம நல்லா தேய்ச்சி விட்டோம்னா, சூடு பொறுக்கிற அளவுக்கு நல்லா தேய்ச்சி விட்டோம்னா நெஞ்சு சளி சரியாயிடும். அதே மாதிரி மூக்கு ஒழுகிறது, இருமல் எல்லாமே சரியாயிடும். இந்த சூடமும் வெத்தலையும் சளிக்கு ரொம்ப முக்கியமான ஒரு பொருள், சளியை நீக்கிறதுக்கான முக்கியமான ஒரு பொருள். அதனால் நம்ம இதை சேர்த்து இன்றைக்கி ஒரு ரெமெடி யூஸ் பண்ணியிருக்கோம். இது ட்ரை பண்ணி பாருங்கள். இது எல்லா குழந்தைங்களுக்கு நம்ம தடவி விடலாம். இந்த மாதிரி ஈயக்கரண்டியாக இருக்கிறனால இதில் சூடு அப்படியே இருக்கும். நம்ம வேணுங்கிறப்ப நல்லா எடுத்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். சில்வர் கரண்டினா சூடு சீக்கிரமாகிடும், இதாகிடும். கொஞ்சம் சூடோடு தேய்க்கிறதா நமக்கு நல்ல ஒரு எஃபெக்ட் கிடைக்கும். தேங்க்யூ. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.